ஜி ப்ரோ சொல்லுங்க. என்ன ப்ரோ S25 ஒரு பாக்ஸ் பீஸ் கேட்டோம் 1,20,000 சொல்றாங்க. 1,20,000 மார்க்கெட்லயா? ஏங்க நீங்க வேற, இந்தாங்க 1,14,000 நான் உங்களுக்கு தர்றேங்க. 1,14,000 யாரும் கொடுக்க இல்லாத ரேட்ல நான் தரேன். 1,14,000 நான் தர்றேன். சூப்பர் இதுல ப்ரோ. என்ன, இதை விட இன்னொன்னு இருக்கு பாக்குறீங்களா? எஸ் ப்ரோ, காமிங் ப்ரோ. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா 16 சீல்டுங்க. 16 சீல்டு யாருமே கொடுக்காத பிரைஸ்ல வெறும் 66,000 நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா X200 பாத்தீங்க அப்படின்னா லைட் யூஸ்டு சீல்டு கட்டு வெறும் 45,000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா 16 Pro Max 256 வெறும் 1,13,000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா 13 செகண்ட்ஸ் லைட் யூஸ்டு அதுவே வரும். அவுட்லுக்கில் நீட்டா இருக்கும். யோசிக்காத விலையில வெறும் 25,000 நான் தர்றேங்க. பாத்தீங்க அப்படின்னா 23 அல்ட்ராங்க வெறும் 45,000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24 வெறும் 41,000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே இருக்கு. இது எல்லாமே ரேட் பிரைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ நீங்க i2 மொபைலுக்கே வரணும்.